ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு மை சேனல் JN ஃப்ளேவர்ஸ். இன்றைக்கி நம்ம காரமான கீரை சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது காஃப் தும்மல் இருக்கா? அவங்களுக்கு உடனே இந்த முருங்கைக்கீரை சூப் செஞ்சு கொடுங்க, சரியாக போயிடுங்க. தொண்டைக்கு எதமாக இருக்கும், அந்த கோல்டு வந்து நின்று போயிடுங்க. இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ்: துளுராக பறிச்சுக்கிட்ட முருங்கைக்கீரை, துளுரு தான் எடுக்கணும், காஞ்சி போன இலை எடுக்கக்கூடாது. தூளுப்பு, 2 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து சீரகத்தூள், பெருங்காயத்தூள், அரை தக்காளி எடுத்துக்கோங்க, 2 டம்ளர் தண்ணி, ஒரு ஃபுல் டம்ளர் 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. துளுராக பறித்த கீரையை வந்து கழுவி அந்த பேனில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, இடித்து வச்சுருக்கிற பூண்டு 2த்தையும் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்புறம் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாதி தக்காளியை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுருங்க. பாருங்கள், இப்போ இதில் வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து 2 டம்ளர் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துருக்கோம் இதில். பாருங்கள், இப்போ எடுத்து நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இது நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், 15 நிமிஷம் இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதித்து வீடே ஒரே மிளகு வாசனை, பூண்டு வாசனை வருங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து அந்த தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி தலபுலன் கொதிச்சுருக்குங்க. அந்த கீரையோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கி, அந்த மசாலாவோடு இறங்கி அப்படியே வந்து பச்சை கலரில் இருக்குங்க சூப்பு. இப்போ வந்து நம்ம திருப்பி இது ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. நல்லா தண்ணி சுண்டணுங்க. அவ்வளோதாங்க, தண்ணி சுண்டிடுச்சு, சூப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். ஏன்னா வடிகட்டி தான் குடிக்கணும். அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அந்த சூப்பில் மட்டும்தான் இருக்கும், அந்த தண்ணியில். பாருங்கள், முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் யாருக்காவது காஃப்னா உடனே இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவையான, ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியோடு உங்களை பார்க்குறேங்க. பாய்ங்க, டேக் கேருங்க.